மயிலாடுதுறை மாவட்டம் திருமைஞானம் பிரம்மபுரீஸ்வரர் கோவிலில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்ட தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற்றது. திருக்கடையூர் அருகே பிள்ளைப்பெருமாள் நல்லூர் திருமைஞானத்தில் உள்ள பிரம்மபுரீஸ்வரர் கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி மாதம் அசுபதி நட்சத்திரத்தன்று தீர்த்தவாரி நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு பங்குனி அசுபதி நட்சத்திரத்தை முன்னிட்டு தீர்த்தவாரி நடைபெற்றது. இதில் தர்மபுரம் ஆதீனம் மாசிலாமணி தேசிய ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் கலந்து கொண்டு முதலில் கோவில் குளத்தில் புனித நீராடினர். பின்னர் புனித கிணற்றில் நீராடினர். தொடர்ந்து கோவில் கிணற்றில் பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவை முன்னிட்டு பக்தர்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது.